எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குஜாதி ஐவர்கள். குஜாதி ஐவர்கள் அப்படின்னு சொல்கிற நபர்களுக்கும் இந்த பஞ்சபூதத்துக்கும் என்ன தொடர்பு, இதை வந்து நம்ம வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இப்போ குஜாதி ஐவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த பூமிக்கு ஒளி தரக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது 2, சூரியனும் சந்திரனும் நேரடியாக ஒளியை வந்து பூமிக்கு வழங்கக்கூடியவர்கள். அடுத்து ஒளியற்ற கிரகங்கள்னு சொல்லக்கூடிய 2 வந்து ராகு கேதுக்கு, அதாவது சாயா கிரகம்னு சொல்லுவோம். இந்த 4 தவிர்த்து மீதமுள்ள 5 கிரகத்தை தான் குஜாதி ஐவர்கள்னு சொல்லுவாங்க. அது யார் யார் அப்படின்னா செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி. இந்த 5 பேரை தான் வந்து குஜாதி ஐவர்கள்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கும் பஞ்சபூதத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பஞ்சாங்கம்னு ஒன்று நம்ம படிக்கிறோம். உங்களுக்கு தெரியும், பஞ்சாங்கம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஒன்று அப்டேட் பண்ணுறோம். இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் இந்த குஜாதி ஐவர்கள் அப்படிங்கிறவர்களுக்கும் சம்பந்தம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதாவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து தீரணும், இல்லை ஆயில் சம்மந்தப்பட்ட ஹோமம் இல்லை யாகம் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் செய்யணும் அப்படின்னா அந்த ஜாதகர் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நெருப்பு அப்படிங்கிற கிரகத்தோட தொடர்புடைய நாளை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நீங்கள் வந்து ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயத்த நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஹோமம் பண்ணணும் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நெருப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல பிரதானமாக இருக்கும். அதாவது பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவம் அப்படிங்கிறது செவ்வாயை குறிக்கும். இதுதான் வந்து பஞ்சாங்கத்தில் நாளை குறிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அடுத்து நீங்கள் செய்த பாவம் அப்படிங்கிறது தொலைய வேண்டும் அப்படின்னா நிலத்தத்துவம்னு சொல்லக்கூடிய புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தணும். இந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் சில பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பாவம் அப்படிங்கிறது தொலையும் அப்படிங்கிற சொல்லலாம். இது வந்து நிலத்தத்துவம்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து செல்வம் பெருகணும், ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். இதை வந்து திதிக்காக வந்து சொல்லக்கூடியது. புரியுறதுங்களா? அதாவது பஞ்சாங்கத்தில் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாயும், நட்சத்திரம் அப்படிங்கிற புதனையும், திதி அப்படிங்கிறது சுக்கிரனையும் சொல்லும். அடுத்து வியாதி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அந்த வியாதியை அப்படிங்கிறது நீங்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஆகாய தத்துவம்னு சொல்லக்கூடிய குருவை வந்து நம்ம வந்து பார்க்கணும். இதில் நாம யோகங்கள்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா 27 நாம யோகம்னு சொல்லுவோம். அந்த 27 நாம யோகத்தை சரியாக பயன்படுத்தினால் உங்களுடைய வியாதி அப்படிங்கிறது நீங்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுடைய வாக்கு. அடுத்து காரிய சித்தி அப்படிங்கிற விஷயம் ஒன்று இருக்குது. காரிய சித்தி அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு செயல் அப்படிங்கிறது நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு சில காரியங்கள் அப்படி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் வந்து மந்திரம் ஜபிப்பது மட்டுமே சரியான ஒரு தீர்வாக இருக்கும். அது வந்து காற்று தத்துவம். சனி அப்படிங்கிறது தான் அந்த கிரகத்துக்கு வந்து அதிபதி. கரணம்னு சொல்லுவாங்க. புரியுறதுங்களா? ஜாதகத்தில் அந்த 11 கரணம் இருக்குல்லையா, அந்த கரணத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி தான். இந்த சனியை தான் வந்து சரியாக பயன்படுத்தினா காரிய சித்தி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ புரிகிறதா? குஜாதி ஐவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 பேருக்கும் பஞ்சாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அப்படிங்கிறது. எப்பொழுதுமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் கையால் முடிஞ்ச விஷயத்த, அதாவது உங்களால் ஆகச்சிறந்த சில காரியங்களை சரியான நாளில், சரியான நட்சத்திரத்தில், சரியான திதியில், சரியான யோகத்தில், சரியான கரணத்தில் செய்தால் நிச்சயமாக அது சிறப்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்மளோட முன்னோர்களை வாக்கு. அதில் நம்ம என்ன செயல் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன செயல் செய்ய போகிறோம், அதற்கு எதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை புரிந்து நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அது பலனளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000-1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எல்லாமே தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.